ஹே காய்ஸ், சளி இருமலுக்கான மருந்து செய்ய போகிறோம். இது வந்து செய்கிறதுக்கு போராக இருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ கருப்பட்டியை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை நல்லா கரைச்சி வடிகட்டுக்க போகிறோம். ஸோ தட் அதில் இருக்க மண்ணெல்லாம் வெளியில் வந்துடும். நான் கரைக்கும் போது என்ன தெரியுமா கண்டுபிடிச்சேன், அதில் ஒரு கிடுகோட துண்டு, இந்த லைக் தென்னை மர ஓலையோட துண்டு பார்த்தேன். அதுக்கப்புறம் அதை அடுப்பில் எடுத்து வச்சு நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். கொதிக்க வச்சு அந்த தண்ணி எல்லாத்தையும் வற்ற வைக்க போகிறோம். தண்ணி வற்றி இந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் சுக்கு மிளகு, திப்பிலி, சித்திரத்தை, அப்புறம் அதிமதுரம், கொஞ்சம் அக்ரஹா அதை வச்சு பவுடரை போட போகிறோம். இந்த பவுடரோட வீடியோ என்னோடய சேனலில் இருக்குது, மறக்காம போய் பாருங்கள். போட்டதுக்கப்புறம் நல்லா கிளறினதுக்கப்புறம் கடைசியாக இறக்க போகும்போது எண்ணெயை விட்டு இறக்க போகிறோம். இது நல்லெண்ணெய். இது லைட்டாக விட்டு இறக்க போகும்போது இறக்க போகிறோம். நீங்கள் நிறைய விட்டிங்கன்னா உங்களோட லேகியம் அப்படியே கட்டி ஆகாமல் இருக்கும்.